ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் டவுன் பாய் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தா, இண்டிபெண்டன்ஸ் டே அன்றைக்கி நம்ம வந்து வீட்டில் ஸ்பெஷலாக வந்து நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறாங்க. ஸோ அந்த பிரியாணி எப்படி செய்கிறாங்கன்றதை நம்ம வந்து வீடியோவாக எடுத்து போட போகிறோம். இதுதான் நம்ம சேனல். இந்த சேனலுக்கு நம்மளுக்கு யாருனா புதுசாக வரீங்க பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரியாணி இப்போ செய்ய போகிறோம். பிரியாணியோட செஃப் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான். ஸோ எங்கள் அம்மா எப்படி பிரியாணி செய்கிறாங்கன்னு இப்போ வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் காஞ்சி வச்சு பாருங்க, அதில் போட்டு வெங்காயத்தில் நல்லா வதக்குறாங்கலாம். இது ஆனோம்னா வெங்காயம் போடணும். வெங்காயம் வதக்குறாங்க. நல்லா இப்படி வதக்கணும். அப்போ அடுத்தது இஞ்சி, இஞ்சி எல்லாம் போட்டோன்னா அது அடுத்து பச்சை மிளகு, கேசரி பவுட்ரு எதுவுமே போடணும். கலராக இருப்பாரு. புதினா போடணும். புதினா கொத்தமல்லி, தயிர் ஊற்றுங்க. தயிர் ஊற்றுனா கறி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது, சாஃப்டாக இருக்கும் கறி. அதுக்கு தான் தயிர் ஊற்றுறோம். சீக்கிரம் எல்லாமே வதங்கிடும். ஒன்று தண்ணி ஊற்றிட்டோம். இது கொதித்த உடனே அரிசி போட்டு கொஞ்சம் நேரத்தை இறக்கிறோம். அளந்து வச்ச அரிசி இது ஒரு 10 நிமிஷம் இதில் ரெடி ஆகிடும். பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போது நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றியாச்சு. இப்போது கலரி அடித்து இந்த மாதிரி போட்டுட்டு மூடிடும். ஓகே கைஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலில் ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.